ஹே guys, இந்த வீடியோ எதை பற்றினா நான் வீட்டுக்கு ரீசெண்டாக VU 43 inch டிவி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பிக் பில்லியன் டேஸ் ஆஃபரில் ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ வர எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமுமே ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். நம்மக்கிட்ட ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு டெலிவரி OTP வாங்கிப்பாங்க. டிவி இன்ஸ்டாலேஷன் வரதுக்கு முன்னாடி நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணவோ இல்லை யூஸ் பண்ணி பார்க்கவோ கூடாது. ஏன்னா என்ன சொல்கிறாங்க நீங்களே கேளுங்க. அது நீங்கள் எது கேட்குறீங்க? உள்ள வச்சு ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னா கம்பெனிக்காரங்க ஓ அதுதான் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு தடவை கொடுக்குறாங்க. ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியில் டேமேஜ் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்போ நான் வந்து பார்த்து டேமேஜ் இருந்துச்சுன்னா கம்பெனி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இல்லை இருக்காது. இல்லை சொல்கிறேன். ஓகே புரிஞ்சுது. ஸோ தயவுசெய்து ஆன்லைனில் வாங்குறவங்க யாரும் அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணியோ இல்லை பாக்ஸில் இருந்தோ எடுக்காதீங்க. அப்படி மீறி எடுத்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு இந்த டிவியோட வர ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக இருக்கும். இந்த ஸ்டாண்டு யூஸ் பண்ணல. பழைய LG 32 inch அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த டிவி எனக்கு 27 செப்டம்பர் ரிசீவ் ஆச்சு. சேம் டேவே இன்ஸ்டாலும் பண்ணி கொடுத்துட்டாங்க. டிவியோட ஃபீச்சர்ஸ்